ஒரே ஒரு நிமிஷம் லைவ் ஆயிட்டு இருக்கு. ஒரே ஒரு நிமிஷம். ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. இன்னைக்கு 2 ஸ்லோகங்கள் பார்க்கலாம் வர நான் எடுத்துட்டு வந்தேன். ஹரே கிருஷ்ணா. 36வது ஸ்லோகம். கூடவே கொஞ்சம் வாசிங்க. தவகாயிதம் விஸ்வம் அமோகலீலஹ. கூடவே வாசிங்க. தவாயிதம் விஸ்வம் அமோகலீலஹ சృజతి அவதி அத்தி ந சஜ்ஜதேஸ்மின். பூதேஷு சாந்தர்ஹித ஆத்மதந்திரஹ. षाट्वार्किकं जिक्रते षड्गुणे चः. तवायितं विश्वम् अमोघलीलः. सृजति अवति अति न सज्जतेऽस्मिन्. भूतेषु चान्तर्हित आत्मतन्त्रः. षाट्वर्किकं जिक्रते षड्गुणे चः. तवायिदं विश्वम् अमोघलीलः. सृजति अवति अति न सज्जतेऽस्मिन्. भूतेषु चान्तर्हित आत्मतन्त्रः. षाट्वर्किकं जिक्रते षड्गुणे चः. யாராவது ஒருத்தர் வேர்ட் டு வேர்ட் மீனிங் வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷர் ஒவ்வொன்றாக மாறி இதம் இந்த விஸ்வம் தோற்றுவிக்கப்பட்ட பிரபஞ்சங்களை அமோக லீல கலங்கமற்ற செயல்களை கொண்டவர். சுஜதி படைக்கிறார், அவதி அத்தி காத்து அளிக்கிறார், நா இல்லை சஞ்சதே அதனால் பாதிக்கப்படுகிறார், அஸ்மின் அவற்றில், பூதேசு எல்லா ஜீவராசிகளிலும், சா மேலும், அந்தர்ஹித உள்ளே வாழும்,
ஆத்மதந்திரக சுய சுதந்திரம் சாத்வர்கிகம் அவரது ஐஸ்வர்யங்களின் எல்லா சக்திகளையும் கொண்ட ஜிக்ரதி நறுமணத்தை முகர்வதைப் போல மேலோட்டமாக பற்று கொண்டு சத்குணா ஈச 6 புலன்களுக்கும் எஜமானர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பிரபு வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. ஹரே கிருஷ்ணா. களங்கமற்ற செயல்களை கொண்ட களங்கப்படாத செயல்களை கொண்டவரான பகவான் 6 புலன்களுக்கும் எஜமானரும் 6 ஐஸ்வர்யங்களுடன் கூடிய முழு சக்தியை கொண்டவரும் ஆவார். பிரபஞ்சங்களை அவர் படைத்து காத்து அழிக்கிறார் என்றாலும் அதனால் அவர் சிறிதும் பாதிப்படைவதில்லை. ஒவ்வொரு ஜீவராசியின் உள்ளேயும் இருப்பவன் அவர் எப்போதும் சுதந்திரமாகவே இருக்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொருளுரை. பகவானுக்கும் ஜீவராசிக்கும் உள்ள முக்கிய வேறுபாடு என்னவெனில் பகவான் படைப்பவர், ஜீவராசியோ படைக்கப்படுபவை. இங்கு அவர் அமோக லீலா என்று அழைக்கப்படுகின்றார். அவரது படைப்பில் வருந்தத்தக்கது எதுவும் இல்லை என்பது குறிப்பிடுகின்றது. அவரது படைப்பில் குழப்பம் விளைவிப்பவர்கள் தாங்களே குழப்பம் அடைகின்றனர். பகவான் செல்வம், சக்தி, புகழ், அழகு, அறிவு மற்றும் துறவு ஆகிய எல்லா ஐஸ்வர்யங்களையும் முழுமையாக பெற்றிருப்பதால் அவர் எல்லா பௌதீக துன்பங்களுக்கும் அப்பாற்பட்டவர் ஆவார். இதனால் அவரே புலன்களின் எஜமானராகவும் இருக்கிறார். மூவகை துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கும் ஜீவராசிகளை தமது உலகிற்கு அழைத்துச் செல்வதற்காகவும் அவர்களை பராமரித்து காலப்போக்கில் அவர்களை அழித்து விடுவதற்காகவும் இப்பிரபஞ்சங்களை அவர் படைக்கிறார். இச்செயல்களினால் அவர் சிறிதும் பாதிப்படைவதில்லை. வாசனையுள்ள பொருளுடன் சம்பந்தப்படாமலேயே ஒருவர் வாசனையை முகர்வதைப் போலவே அவர் மிகவும் மேலோட்டமான முறையில் தான் இந்த ஜட சிருஷ்டியின் சம்பந்தப்பட்டுள்ளார். ஆகவே எவ்வளவுதான் முயன்றாலும் தெய்வீக குணங்களற்றவர்களால் அவரை ஒருபோதும் அணுக முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திஹம். வந்தேஹம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சஹகன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சஹகன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம் ச. ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதா காந்த நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्नति नामिनि. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशधारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. நாம இந்த பதத்துல பகவானுடைய அந்த உயர்ந்த குணங்கள் என்ன அப்படின்னு பாக்குறோம். எப்படிப்பட்டவர் பகவான், பகவானுக்கும் இந்த பரமாத்மாவுக்கும் இந்த ஆத்மாவுக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம இங்க பாக்குறோம். சோ அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்றது அமோக லீலா, கலங்கமற்றவர். அவர்களுடைய செயல்கள் அனைத்துமே கலங்கமற்றது. அவர் என்னெல்லாம் பண்றார் அப்படின்னா, இந்த பிரபஞ்சங்கள், விஸ்வம், இந்த எண்ணற்ற பிரபஞ்சங்கள் நம்ம பாக்குறோம் இல்லையா. பகவானுடைய புருஷ அவதாரமான மகாவிஷ்ணு ஸ்ரீ காரணதகசாய் விஷ்ணுவோட ரோம துவாரங்கள்ல இருந்து அத்தனை பிரபஞ்சங்களும் வருதுன்னு பாக்குறோம். சோ எண்ணற்ற பிரபஞ்சங்கள், விஸ்வம், எண்ணற்ற பிரபஞ்சங்களை சுஜத்தி படைக்கின்றார். அது மட்டுமா செய்யறார் அவர்? அதோட சேர்த்து அவதி அத்தி, அதை பராமரித்தும் செய்து அதை தன்னுள் ஒடுக்கியும் கொள்கின்றார்.
பிரளய காலத்துல அனைத்தும் பகவானுக்குள்ளேயே வந்து ஒடுங்கியும் விடுகின்றது. இவ்ளோ செயல்கள் செய்கின்றாரே! ஆனா, அதால அவர் ஏதாவது சஞ்சலப்படுறாரா? ஏதாவது பாதிக்கப்படுறாரான்னா, அதுவும் கிடையாது. ந சஜ்ஜத்தே. இப்படி அனைத்தையும் படைத்து, பராமரித்து, அதை தன்னுள் ஒடுக்கியும் கொள்கின்றார். இருந்தாலும் அதனால அவர் கொஞ்சம் கூட பாதிக்கப்படுவதும் இல்லை. நாமெல்லாம் ஒரு சின்னதா ஒரு விஷயம் செய்துட்டு அதுல ஒரு பெருசா ஒரு பெரிய உயர்ந்த நிலையோ அல்லது தாழ்ந்த நிலையோ வந்தா நம்ம அதனால ஒரு பெரிய பாதிப்புக்கு உண்டாறோம் இல்லையா? நான் செஞ்சுட்டேன் அப்படின்றதாலயோ, இல்ல அது எனக்கு இவ்ளோ பெரிய தோல்வி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதனால நம்ம பாதிக்கப்படுறோம். ஆனா இங்க பகவானுடைய அந்த உயர்ந்த தன்மை புரிகின்றது. அப்படி மட்டுமல்ல, அவர் ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கு உள்ளேயும் இருக்கின்றார். பூதேஷு அனைத்து உயிரினங்களிலும் அந்தர்ஹிதாய். ஸோ அந்தர்யாமியாக பகவான் உள்ளே இருக்கின்றார். அப்படி ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கு உள்ளார இருந்தாலும், அவர் எப்படி இருக்காருங்க அப்படின்னா, சுதந்திரமாக இருக்கார். ஆத்மா தந்திரக. தன்னுடைய சுதந்திரமாக இருக்கார். எல்லாருக்குள்ளாரையும் இருக்காரே, அப்புறம் அவர் அடைபட்டுட்டு இருக்காரான்னா அப்படியும் அல்ல. ஸோ பகவான் அ ஆத்மா தந்தர் அதாவது சுதந்திரமாக இருக்கின்றார். ஷட்வர்க்கிகம் தன்னுடைய 5 புலன்களின் அனைத்து சக்திகளையும் வந்து அடக்கி ஆண்டவர். ஷட்குண ஈகை. பகவான் வந்து பரமபுருஷர் அப்படின்னு நம்ம பகவான்னு ஏன் நம்ம வந்து சொல்றோம் அப்படின்னாக்கா, அவர் அந்த 6 குணங்கள் நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த 6 குணமும் பூரணமாக இருக்கு. இப்போ ஒரு பாத்திரத்துல தண்ணி இருக்கு. அப்ப அந்த தண்ணீய எடுத்துட்டோம்னா, அந்த தண்ணி குறையணும் இல்லையா? ஆனா வந்து பகவானிடத்துல அப்படி இல்ல. அனைத்து குணங்களும் வந்து பூரணமாக இருக்கு. நம்மகிட்ட ஒருத்தரிடத்துல ஒரு குணம் இருந்தா, அழகு இருந்தா அறிவு இருக்காது. அழகும் அறிவும் இருந்தா செல்வம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி அ நம்ம நம்மகிட்ட அது பூரணமா இல்ல. ஆனா பகவானிடத்துல அனைத்துமே வந்து பூரணமாக இருக்கு. அ ஸோ அந்த 6 புலன்கள் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. என்னென்ன அந்த 6 புலன்கள்? யாராவது முதல்ல சொல்லுங்க. 6 குணங்கள் என்ன அந்த பூரணமான குணங்கள்? பகவான் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு உண்டான அந்த பூரணமான குணங்கள். செல்வம், அழகு, அழகு, அறிவு, செல்வம், அழகு, செல்வம், அறிவு, பூரண ஆற்றல், ஒருத்தர் புகழ், சொல்லுங்க. பூரண துறவு. புகழ், பூரண செல்வம், அழகு, துறவு, அறிவு, புகழ், புகழ் புகழ், துறவு, மாதாஜி, செல்வம், வலிமை. வலிமை. துறவு. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ அத்தனை 6 குணங்களும் பூரணமாக இருக்கிறதுனால அவரை வந்து பகவான் அப்படின்னு சொல்றோம். ஸ்ரீ கிருஷ்ணரே. இங்க சொல்லப்பட்டிருக்க அந்த 6 புலன்கள் என்ன? என்னென்ன அந்த 6 புலன்கள் இங்க சொல்றோம் இல்லையா? கண்கள், ஆ. கண்கள், காது, மூக்கு, ம். அப்புறம் வந்துட்டு நாக்கு, இது தொடு நாக்கு உணர்வு, மனம். மாதாஜி, நாக்கு சுவை. நாக்கு, தொடு உணர்வு, மனம். ஸோ அத்தனை 6 புலன்களைக்கும் வந்து பகவான் வந்து எஜமானனாக இருக்கார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பர்பட்ல வந்து நமக்கு பிரபுபாதர் என்ன சொல்லியிருக்கார்? பரமாத்மாவுக்கும் ஜீவாத்மாவிற்கும் உள்ள முக்கியமான வேறுபாடுகள்லாம் என்ன அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. பகவான் அனைத்தையும் படைக்கின்றார் இல்லையா? நம்ம இங்க பார்க்கிறோம். ஆ ஸ்ருஜ ஸ்ருஜதி அப்படின்னு பார்க்கிறோம். ஆனா அததான் நம்ம இங்க பார்க்கிறோம். அவர் பகவான் அனைத்தையும் படைக்கின்றார். ஆனா நம்ம வந்து ஜீவாத்மா வந்து படைக்கப்படுபவை. அவருக்கு இத்தனை செயல்கள செய்தாலும் வந்து அவர் வந்து எதனாலயும் துக்கப்படுறது கிடையாது. அவருடைய அவருடைய செயல்கள் அனைத்தும் ரொம்ப திவ்யமானதாக இருக்கு. ஆ நாம் அப்படி இல்ல. அ அதுபோல அவருடைய இந்த படைப்புல யாராவது அவருக்கு தொந்தரவு செய்யணும் அப்படின்னு நெனைச்சாங்கன்னா, அவங்களே வந்து களங்கம் அடைகின்றார்கள். இத நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னாக்கா, இந்த இயற்கை அனைத்துமே பகவான் படைச்சிருக்கார். நாம ஜீவராசிகள் நாம் வந்து நமக்கு எதுக்கும் எந்த குறையும் வைக்கல பகவான். இதெல்லாம் நம்ம ஆர்ட்டிஃபிஷியலா வந்து இந்த பற்றாக்குறை இருக்கு, இல்ல பஞ்சம் இருக்குன்றது நம்மளா வந்து உருவாக்கி கொண்டதாக இருக்கு. புரோபாதர் வந்து பர்பட்ல சொல்றார். ஒரு ஒரு அ ப பால் கறக்கக்கூடிய ஒரு கன்றும், கொஞ்சம் நிலமும் இருந்தாலே போதும். ஒருத்தவங்க வந்து அவங்களுடைய ஜீவனம் வந்து பண்ண முடியும் அப்படின்றத சொல்றார். ஆனா நம்ம என்ன பண்றோம்? ரொம்ப நம்மளுடைய ஞானத்தை விருத்தி செய்து கொண்டதாக விஞ்ஞானிகளாக சொல்லிக்கொண்டு, அந்த வானளவு உடைய அந்த கட்டடங்களையும், அந்த சாலைகளையும் நம்ம இயற்கைய வந்து ரொம்ப சீர்குலைச்சிட்டு நம்ம இந்த மாதிரி முன்னேற்றம் சொல்லிட்டு நம்ம ஒரு அழிவு பாதைக்கு தான் போய் கொண்டிருக்கின்றோம். அதனால தான் நமக்கு இந்த இயற்கை சீற்றங்கள்லாம் வருது அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம். அத கண்டுபிடிச்சிருக்காங்க. இருந்தாலும் நம்மளுடைய அந்த இயற்கையை கஷ்டப்படுத்துறத நம்ம விடுறதா இல்ல. ம். ஸோ யாரெல்லாம் அவருடைய அந்த விஷயங்கள க க களங்கப்படுத்தணும்னு நினைக்கிறாங்களோ, அவங்களே கலக்கம் அடைகின்றார்கள். இந்த ஜட துன்பங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். நாம தான் இந்த 3 குணங்கள்ல மாட்டின்ட்டு இருக்கோம். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். பகவான் சுத்த சத்துவகுணத்துல இருக்கிறதுனால இந்த துன்பங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர்.
அதனால அவரை எதுவுமே வந்து கஷ்டப்படுத்தக்கூடியதுன்னு கிடையாது. அனைத்தையும் படைத்து பராமரித்து அழிக்கும் செய்தாலும் அது அவரை கஷ்டப்படுத்துறது இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முழுமையாக 6 ஐஸ்வர்யங்கள் நிறைந்தவர். நாம அப்படி அல்ல அப்படின்றத நம்ம பார்க்க முடிகின்றது. அதனால அவர் வந்து புலன்களுக்கெல்லாம் எஜமானர். நாம புலன்களால ஆட்டுவிக்கப்படுகின்றோம். 3 மடங்கு அதாவது இந்த 3 குணங்களால வரக்கூடிய துயரங்களை அனுபவிக்கிறதுக்கு வந்து இந்த ஜீவராசிகள் வந்து பகவானை விட நமக்காக அவர் கொடுத்த ஒரு சொல்பமான சுதந்திரத்தை நம்ம அதீதமாக பயன்படுத்தினதுனால இங்க அவரிடத்துல இருந்து வந்து இந்த பூலோகத்துல இருக்கும். சோ இருந்தாலும் அவர் நம்மளை விடல. நம்ம மேல காரணமற்ற கருணையின் மூலமாக நம்மளை மீண்டும் எடுத்துக்கொண்டு போறதுக்காக அவர் என்ன பண்றார்? தூய பக்தர்களையும் ஆச்சாரர்களையும் நமக்கு அனுப்பி பக்தி தொண்டுல நம்ம ஈடுபடுத்தி மீண்டும் கொண்டு போறதுக்காக தான் அவர் என்ன பண்றார்? இந்த இது பண்றார். சோ இங்க வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, இந்த முக்குணங்கள்ல மாட்டின்று கஷ்டப்படுற இந்த உயிரினங்களை வந்து மீட்டெடுக்கிறதுக்காகவும் அவங்கள வந்து பராமரிக்கிறதுக்காகவும் அவங்களுடைய செயல்களால சிறிதும் பாதிக்கப்படாமல் அவற்றை அழிக்கவும் அவர் என்ன பண்ற இந்த பிரபஞ்சங்களை படைச்சிருக்கார். அவரோடவே நாம வந்து கோலோக விருந்தாவனத்தில் இருந்தாலும் நாம அவரை போலவே அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்டதுனாலேயே இந்த பிரபஞ்சங்களை படைச்சு அதை பராமரிக்கவும் செஞ்சு அதை அழிக்கவும் செய்து அந்த ஜீவராசிகளை தன்னோட மீண்டும் அழைச்சிட்டு போறார். எப்படி அப்படின்னாக்கா பக்தர்களின் மூலமாகவும் சிறந்த ஆச்சாரியர்களின் மூலமாகவும் பக்தி தொண்டு செய்ய வைத்து அவரை அழைச்சிட்டு போறார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இங்க ஒரு ஊமை வந்து புரோபாதர் கொடுத்திருக்காரு. எப்படி அப்படின்னாக்கா, எப்படி வந்து ஒரு வாசமுள்ள ஒரு பூ எடுத்துக்கலாமே. சோ அதனால அந்த வாசம் மட்டும்தான் நம்ம மேலாப்புல உணர முடியும். அந்த பூ அப்படியே இது பண்ணிட முடியாது. அது போல பகவான் வந்து இந்த வாசனையை உணர்வது போல மேலோட்டமாக இருக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. சோ இந்த பதத்துல நாம வந்து பகவானுடைய அந்த உயர்ந்த குணங்கள் என்ன அப்படின்றத பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா. சோ இந்த பிரபஞ்சத்தை அவர் வந்து படைத்து பராமரித்து அழித்து இருந்தாலும் அதுல வரக்கூடிய எந்த ஒரு செயல்களாலையும் பகவான் வந்து கலங்கப்படுறது கிடையாது. அது போல அவருடைய செயல்கள் எல்லாமே வந்து ரொம்ப பவித்திரமானது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் அவர் எல்லா ஜீவராசிகளை படைக்கிறார். அது உள்ளார வந்து அவர் அந்தர்யாமியாக இருக்கார். அப்படி ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கு உள்ளார இருந்தாலும் அவர் வந்து சுதந்திரமானவர். எப்படி சுதந்திரமானவர் அப்படின்னா, நாம தான் அந்த 3 குணங்கள்ல இருக்கோம். ஆனா பகவான் இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டு இருக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ அனைத்து அந்த புலன்கள் 6 புலன்களுக்கும் வந்து பகவான் எஜமானர். அது மட்டுமல்லாம அவர் பூரணமாக இருக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். எந்த ஒரு அந்த 6 குணங்களும் வந்து பகவான் இடத்துல முழுமையாக இருக்கு. இது அனைத்துமே வந்து ஜீவராசிகள் கிட்ட வந்து இல்ல. அவர் வந்து படைக்கின்றார், நாம படைக்கப்படுகின்றோம். அவரால படைக்கப்பட்ட விஷயங்கள்ல யாராவது கலங்கம் செய்யணும்னு நினைச்சாலும் அவங்கதான் கலங்கப்பட்டு போறாங்க. இந்த ஜட துன்பங்களுக்கு எல்லாம் அவர் அப்பாற்பட்டவர். அப்படி இருந்து ஏன் அவர் இந்த பிரபஞ்சத்தை படைக்கணும் அப்படின்னாக்கா, நம்ம மேல இருக்கக்கூடிய அந்த காரணமற்ற கருணை. சோ நம்ம அவர்கிட்ட இருந்து விழுந்து நம்ம இங்க கட்டுண்டு இருக்கோம் இல்லையா, அதுல இருந்து விடுபடுத்துறதுக்காக இவர் அனைத்தையும் படைச்சு பராமரிச்சு அதை தன்னுள் ஒடுக்கி கொண்டு நம்மள லிபரேட் பண்றதுக்காகவும் பகவான் இங்க வந்திருக்காரு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அவர் எப்படி இருக்கார் அப்படின்னாக்கா, ஒரு மனம் வீசக்கூடிய பொருள்ல இருக்கக்கூடிய அந்த மனத்தை மட்டும்தான், அந்த வாசனை மட்டும்தான் நம்ம எடுத்துக்க முடியும் இல்லையா? அது போல அவர் ரொம்ப மேலோட்டமாக இருக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ग्रंथराज श्रीमद् भागवतम की जय। जगद्गुरु श्रील प्रभुपाद की जय। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य शील हरिदास ठाकुर की जय। जगद्गुरु श्रील प्रभुपाद की जय। नित्य गौर प्रेमानंदे हरि हरि बोल। हरे कृष्णा। ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் கருத்துக்கள் இருந்த பதிலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. மாதாஜி உங்களை நான் ஹோஸ்ட் பண்ணிட்டேன் மாதாஜி. ராதிகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லைவ் ஸ்டாப் பண்ணலையா மாதாஜி? ஓகே ஓகே.